நண்பர்களே வணக்கம். நம்ம இன்றைக்கி திருநெல்வேலி ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். என்னென்னா எல்லோரும் வந்தே பாரத் ட்ரெயினை பற்றி ரொம்ப நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்மளும் இருக்கா வந்தே பாரத் ட்ரெயினில் போய் அது என்னென்ன வித்தியாசங்கள் மற்ற வண்டிகள்லேருந்து இருக்குது, எல்லோரும் வந்து நின்று ஃபோட்டோ எடுத்து வண்டியில் ஏறுறதுக்கு அங்கே பாருங்களேன் எல்லாம் அடித்து பிடிச்சி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நானும் வந்து சரி இது எப்படி இருக்குன்னு பார்ப்போன்னுட்டு ஒரு முடிவோடு தான் வந்திருக்கேன். பாருங்கள், ட்ரெயின் சூப்பராக இருக்குது. உள்ளே வெளியேருந்து பார்க்குறக்கே உள்ள ஏதோ பங்களாக்குள்ள இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங். பார்ப்போம், நம்மளும் உள்ளே போய் பார்த்து உள்ளே என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். இது திருநெல்வேலியிலேருந்து 6 மணிக்கு கிளம்பி சென்னை எக்மோருக்கு வந்து 1:50க்கு போய் சேருது. அதாவது கிட்டத்தட்ட 7 மணி நேரம் 50 நிமிடங்கள் வச்சுருங்களேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சேர் கார். இப்போது மணி 6 o'clock ஆகிட்டுது, வண்டி கிளம்பிச்சு. இப்போது இது 6 o'clock கிளம்பினாலும் நெக்ஸ்ட் விருதுநகருக்கு நான் நினைக்கிறேன் 7:10க்கு போய் நினைக்கிறேன். இருந்தாலும் மக்களுக்கு வண்டியில் ஏறி உட்காந்தோடனே அப்படியே ஆச்சரியமாக வெளியே பார்த்துக்கிட்டு, உள்ள கூட்டம் இல்லை ஜாஸ்தி, பட் இருந்தாலும் செல்ஃபி எடுக்கிறது எதுவும் சாப்பிட்றது கொண்டு வருவாங்களான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதாவது வாட்டர்லாம் கொண்டு ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க, ஒரு வாட்டர் பாட்டில். இது வந்து சேர் கார் பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு பக்கம் 3 சீட்டர், அடுத்தது 2 சீட்டர். காலையில் உங்களுக்கு பேப்பர் அது இதுன்னு எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபுட் ப்ரிசர்வ் பண்ணியிருப்பாங்க, ஸ்டோரேஜ் பிளேஸ். அதாவது சப்ளைட்டு வந்து வாங்கி இங்கே வச்சு அவங்க இங்கேருந்து நமக்கு சப்ளை பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. இது டாய்லெட் ஏரியா வந்து நீங்கள் மற்ற ட்ரெயினுக்கும் இந்த ட்ரெயினுக்கும் 100% டிஃப்ரென்ஸாக இருக்கும். நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் கம்ப்ளீட்டாக வித்தியாசமாக இருக்கும். அதாவது இது பயோ வேக்யூம் டாய்லெட்ஸ், அது கூட சென்சார் பேஸ்ட் வாட்டர் டைப்ஸ். அதனால் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கும். ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு உண்மையிலே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும். நீ போக போக எந்த அளவுக்கு அதை மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இது இந்தியன் டாய்லெட்ஸ் ஏரியா. இதுவும் நல்ல அருமையாக வச்சுருக்காங்க. அடுத்தாப்பில் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற இந்த டோர் எப்படி திறக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு க்ரீன் கலர் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த க்ரீன் கலர் பட்டனை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த டோர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிரும். அதனால் இந்த கம்பார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறதும் ஈஸி. இப்போது நம்ம விருதுநகர் வந்தாச்சுது. டைம் பார்த்திங்கன்னா 7:10 AM. இன்னும் சொல்லப்போனால் மற்ற ட்ரெயின்களை விட இதில் சில சிறப்பான வசதிகள் எதுன்னா வைஃபை, ஜிபிஎஸ், எல்இடி லைட், இண்டிவிஜுவல் ரீடிங் லைட்ஸ், ஆட்டோமேட்டிக் டோர்ஸ், ஸ்மோக் அலார்ம்ஸ், சிசிடிவி கேமராஸ், ஓடர் கண்ட்ரோல் சிஸ்டம், பயோ வேக்யூம் டாய்லெட்ஸ், சென்சார் பேஸ்ட் வாட்டர் டேப்ஸ். இதில் சில வசதிகள் ஏசி சேர் காரில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் கண்டிப்பாக உண்டு. இப்போ மதுரை வந்தாச்சுது. டைம் வந்து 7:50 AM. இங்கே என்னென்னா நல்ல ரஷ்ஷு. காரணம் வந்து காலையில் 7:50 AMல வந்து ட்ரெயின் பிடிக்கிறதுக்கு எல்லாருக்கும் நல்ல பெர்ஃபெக்ட், நல்ல வசதியாக இங்கே பாருங்கள், நல்ல ஃபேமிலியாக ரஷ்ஷாக வந்து ஏறுறாங்க. இனி இங்கேருந்து மதுரையிலேருந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் கிளம்பி அடுத்த ஸ்டேஷன் வரும். அதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்பாங்க. அதை கண்டிப்பாக டேஸ்ட் பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட் வந்தாச்சுது, அருமையாக இருக்குது. அதாவது நான் நினச்சதை விட நல்ல அருமையாக தான் இருந்தது. ஏன்னா மற்ற டைமில் நம்ம வந்து எங்கேயாவது ஏதாவது இடத்துல வாங்கி சாப்பிடுவோம், அது எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கும் என்ன அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. பட் இது வந்து நல்லா ப்ரிசர்வ் பண்ணி நல்லா அருமையாக கொண்டு சப்ளை பண்ணுறாங்க. இதை மிஸ் பண்ணாதீங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நல்லா தான் இருக்குது.
இப்போது திண்டுக்கல் ஸ்டேஷன் வந்தாச்சுது. டைம் மார்னிங் 8:40 AM. இங்கேயும் ஓரளவுக்கு நல்ல இது. ஏன்னா இங்கே திண்டுக்கல்லில் இறங்கி கொடை போவாங்க. மார்னிங் 8:40 பார்த்தீங்களா, அழகாக அங்கே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். அதனால் திண்டுக்கல்காரங்களுக்கு அது ஒரு வசதி. இப்போ நீங்கள் பார்க்குறது எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார். இங்கே நிறைய பெனிஃபிட், அதாவது ஏசி சேர் காரை விட இங்கே கொஞ்சம் பெனிஃபிட் ஜாஸ்தி. அதாவது மோர் லெக் ரூம்ஸ், சீட்ஸ் 360 டிகிரி ரொட்டேட்டபிள். அதாவது நீங்கள் 2 சீட்டரை கம்ப்ளீட்டாக ரொட்டேட் பண்ணிடலாம். விண்டோ சைடு இல்லைன்னாச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுகள் பேக் சைட்லேயோ ஃப்ரண்ட் சைட்லேயோ இருந்தாங்கன்னா அவங்கள உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுக்காண்டி நீங்கள் பண்ணிடலாம். அது போக அட்ஜஸ்டபிள் ஹெட் ரெஸ்ட் அண்ட் ஸ்பெக்ட்ராவைட் ஃபுட் ரெஸ்ட்டு, அது போக மொபைல் சார்ஜஸ். பிறகு இங்கே 2 பக்கமும் 2 சீட் ரோ தான் இருக்குது. அதனால் ரொம்ப ஸ்பேஸ். டிக்கெட் ஏசி சேர்க்காரை விட டபுள். இப்போது நம்ம திருச்சிராப்பள்ளி வந்தாச்சுது. திருச்சிராப்பள்ளி ஒன் ஆஃப் த மேஜர் ஸ்டேஷன். இங்கேயுமே பேசஞ்சர்ஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி இறங்குறதுக்கும் ஆட்கள் இருப்பாங்க. பாருங்கள். இந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு இண்டிகேட்டர் இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டேஷனோட இண்டிகேட்டர். அது போக ஸ்பீடு இண்டிகேட்டரும் இருக்குது. எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் வண்டி போயிட்டுருக்குங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போது விழுப்புரம் வந்தாச்சுது. காலையில் 11:54 AM. இனி இங்கேருந்து நெக்ஸ்ட் லன்ச் கிடைக்கும்னு நினைக்கிறேன். விழுப்புரம் கழிஞ்ச உடனே லன்ச் வந்துச்சு. லன்ச் பாருங்கள் என்னென்ன ஐட்டங்கள்லாம் ஆகிட்டு நல்லா நிறையா ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நல்லா அருமையாக கொண்டு கொடுத்தாங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ எல்லாருக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், கண்டிப்பாக லன்ச் பண்ணுங்கள். பாருங்கள், பெரியவங்க 2 பேரும் லன்ச் சாப்பிட்டுட்டு எவ்வளோ நிம்மதியாக எவ்வளோ சந்தோஷமாக உட்காந்துருக்காங்க பாருங்கள். இப்போ தாம்பரம் வந்தாச்சுது. கிட்டத்தட்ட 1:15 மணிக்கு வந்திருக்குது. இப்போ எல்லோரும் சாப்பிட்டு ரெடியாக இருப்பாங்க இறங்குறதுக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வண்டி டெஸ்டினேஷன் ரீச் பண்ணியாச்சுது. எப்போது 1:50 PM. உண்மையிலேயே என்னோட பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஒப்பீனியன் பெஸ்ட் ட்ராவல். ரொம்ப அருமையாக இருந்தது. காலையில் 6 மணிக்கு கிளம்பி பாருங்களேன் 1:50க்கு வந்தாச்சுது. அதனால் நீங்களும் ஒரு ட்ரை பண்ணுங்கள். சென்னைக்கு ஈவினிங் ட்ரெயினில் ஏறி படுத்து தூங்கி காலையில் எழும்பி வர்றதை விட இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக நல்லா தான் இருந்துச்சு. ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்சோ. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்தே பாரத்தில் ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கு பார்ப்பீங்க. கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே கொடுங்க. தேங்க்யூ வெரி மச்.